ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெஜ்ஜி ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக செய்து கொடுத்துடக்கூடிய சூப்பர் ரெசிபி. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் பாஸ்மதி ரைஸை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 5 பீன்ஸ், 1 கேரட், கொஞ்சமாக முட்டைக்கோஸ், 3ஐயுமே நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக வெங்காயத்தால் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், 1 ஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க தண்ணியில் நம்ம 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஆயில் சேர்க்கும் போது நம்ம ரைஸ் நல்லா உதிரியாக கிடைக்கும். நம்ம அரிசி நல்லா வேக வேண்டாம், ஒரு 80% மட்டும் வெந்தால் போதும். நமக்கு இது கிட்டத்தட்ட 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆகும் அரிசி வேகிறதுக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி 80% நல்லா குக் ஆகிட்டு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் இருக்க ரிமைனிங் தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக அரிசியை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் 3 காய்கறியுமே சேர்த்து நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். காய் நல்லா சாஃப்டாக வேக வேண்டாம், லைட்டாக மட்டும் வெந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம காயை இந்த மாதிரி வேக வச்சா போதும். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதில் 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் ரெண்டுமே சேர்த்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம 80% குக் பண்ண பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சு அடியிலேருந்து எடுத்துவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ண உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடக்கூடாது, நமக்கு ரைஸ் நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால ஃபுல் தீயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் லைட்டாக உப்பு, அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட வெஜ்ஜி ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்துட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஏபி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.